மச்சான் இந்த பொண்ணுங்களா போய் சொல்லுவாங்கடா. ஐயோ போய் சொல்றதுக்குன்னே ஒரு குடோன வச்சிருப்பாளுங்க அவளுங்க. என்ன சொல்ற? அப்படிதான் போய் சொல்லுவாங்க. கேளு ஃபர்ஸ்ட் போய் நான் மேக்கப்பே போடலடா, என்கிட்ட போன் இல்லடா, எங்க அப்பா போன்ல தானே நான் வாட்ஸ்அப் யூஸ் பண்றேன். எனக்கு அசிங்கமா பேச தெரியாதா? சீ அசிங்கமா பேட் வாட்ச் யூஸ் பண்ணாத. எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லடா, நான் இதற்கு யாரையும் லவ் பண்ணதடா முன்ன பின்ன. அரா போய் வீட்ல எல்லாரும் இருக்காங்கடா, எல்லாரும் போய் நைட்ல வீட்டை விட்டு வெளிய போக மாட்டாங்கடா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா, நான் கடைசியா உட்கார்ந்து இருப்பேன், இவனை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்டா. வனாராது போய் ஐ லவ் யூ டா. நான் சோறால துண்ண மாட்டேன்டா, எந்த பசங்க கூட பேசிட்டு இருக்கறா. நீ நான் தியேட்டர்ல போறதே இல்ல, படம்ல பார்த்ததே இல்லடா. ஆமா மச்சான் 13 14 நீ பாட்டு போயினேங்கற. பொண்ணுங்க பையன் சாத்துக்குடி பையன் ஒண்ணு எவ்வளவு வேணா போட்டு கொடுத்துட்டே இருக்கலாம். சரி என்னைக்குமே இல்லாம எதுக்கு என்கிட்ட இது மாதிரி கேட்டு இருக்கிற? இல்ல மச்சான் நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அவளே என்ன லவ் பண்றேன்டா. கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள். முதல் புள்ளியார் சொல்லி ஜாலியா இருக்க. நீ மச்சான் நீ அவனை லவ் பண்ணல? நம்ம ஏதாவது ஒரு பொண்ணு ப்ரொபோஸ் பண்ண போனா அவளோட 2 வயசு தான் அதிகம் அண்ணாண்டுவாளுங்க. அவளோட 40 வயசு 50 வயசு அதிகமா இருப்பாங்க. அவங்கள போயிட்டு சாக்லேட் பாய் கிரஷ்னு சொல்லுவாளுங்க. பொண்ணுங்களோட பயாலஜியே இப்ப சைக்காலஜியே இப்பதான் போல.